குழந்தைங்கள பர்ப் பண்ணுறதுக்கு 3 டெக்னிக் இருக்குது. ஃபஸ்ட்டு டெக்னிக் இது மாதிரி தோலில் போட்டு பர்ப் பண்ணுறது. அதுதான் மோஸ்ட் காமன், எல்லோரும் இது தான் பண்ணுவோம். ஸோ என்ன பண்ணணும்னா, தோலில் வந்து இது மாதிரி போட்டுட்டு கீழே வந்து ஒரு கையில் சப்போர்ட் பண்ணிக்குவாங்க. கையை வந்து இப்படி வந்து கூப்பி வச்சுக்கணும். வச்சுட்டு குழந்தையோட இங்கே வயிறு இங்கே இருக்கு இல்லையா, வயிறு வந்து உங்களோட செஸ்ட்டில் அமுங்கணும். வயிற்றுக்கு இந்த பேக் சைடில் கரெக்டாக இது மாதிரி தட்டணும். இது மாதிரி கீழே இருந்து மேலே வந்து பொறுமையாக தட்டிக்கிட்டே இருங்க. ஸோ இது மாதிரி தட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் குழந்தைங்களுக்கு ஏப்பம் வந்துடும். ரெண்டாவது டெக்னிக் வந்து கால் மேலே கால் போட்டுக்கோங்க. கீழே இருக்கிற காலில் குழந்தைய வந்து சப்போர்ட் உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சுட்டு கையை இது மாதிரி வச்சுட்டு குழந்தைய வந்து சப்போர்ட் பண்ணணும். குழந்தைய உட்கார வச்சுட்டு முதுகில் பொறுமையாக தட்டி கொடுக்கலாம். மூணாவது டெக்னிக், உங்கள் மடியில் இது மாதிரி படுக்க வச்சுக்கோங்க. உங்களோட ஒரு தொடைக்கு கீழே குழந்தையோட வயிறு வர மாதிரி பார்த்துக்கோங்க. கையை இதே மாதிரி கூப்பி வச்சுட்டு இது மாதிரி தட்டி கொடுக்கலாம். இன்னொரு தொடையில் குழந்தையோட தலையை வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரியும் வந்து நீங்கள் பர்ப் பண்ணலாம்.